அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போவது வெள்ளை வெங்காயம். சித்த மருத்துவத்துறையில் இதன் உபயோகம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது ஒன்றாகும். உள்ளியினால் சந்தி, வாதரோகம், சிலிஸ்ம ரோகம், வாய்ப்போட்டு நோய், பேதி, மூலரோகம் முதலிய கொடிய நோய்கள் நிவர்த்தியாகும். உள்ளி, மிளகு, கையாந்தரை ஆகிய மூன்றையும் சமப்பங்கு சேர்த்து அரைத்து உண்டால் வயிற்று உப்புசம் தீரும். இதை கட்டிகள் உள்ள இடத்தில் போட அவை கரையும். உள்ளி சாற்றை பிழிந்து காதில் 2 துளிகள் விட்டு வந்தால் செவிடு, காது குத்து முதலிய நோய்கள் தீரும். இதன் சாற்றை உள்நாக்கில் ஏற்படும் இருமல், சளி அற்றுப்போகும். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் சிறிது உள்ளியினை பாலிலிட்டு காய்ச்சி தினமும் அருந்தி வந்தால் முளைப்பாலில் உள்ள தோஷங்கள் நீங்கும். இதனால் குழந்தைகளுக்கு மாந்தம், வயிற்று உப்பிசம் போன்ற நோய்கள் ஏற்படாது. வெள்ளை பூண்டையும் பசுப்பால் இவைகளை அடுப்பேற்றி காய்ச்சி வடித்து தினமும் 3 வேளை குடித்து வந்தால் வயிற்று உப்புசம், முச்சார ரோகம், சந்துவாதம், மார்பு நோய் முதலிய தீரும். வெள்ளப்பூடு கடுகு எண்ணெயுடன் கலந்து காய்ச்சி வைத்து கொண்டு வலி உள்ள இடங்களில் பூசினால் வலி குணமடையும். இதனை காதில விட சகல கர்மன் ரோகங்களும் தீரும். புழுக்கள் இருந்தாலும் சாகும். இந்த எண்ணெயினை சுளுக்கு, பார்சவாய்வுக்கு மேல் பூச்சாக பூசி வரலாம். ஏதாவது விஷங்கள் கடித்தால் வெள்ளப்பூண்டை அரைத்து அடதட்டி கட்டினால் அந்த கட்டின இடம் எரிவு ஏற்படுமாயில் விஷம் முறிந்துவிடும். பின் அதனை எடுத்து விட வேண்டும். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.